ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கட்டவண்டி சேனல். இப்போ நீங்கள் பார்க்குறது மகேந்திரா 575 சர்பஞ்ச் டிராக்டரு. 2021 மாடலு, ஒரே ஒரு ஓனரு, 45 ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து 5,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப், ஊக்கு, பம்பர் எல்லாமே முறையாக இருக்குது. 4 டயருமே தெளிவாகவே இருக்குது. எடுத்துகிட்டு போனால் ஓட்டலாம், அந்தளவுக்கு தெளிவாகவும் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சி. ரேட்டு வந்து 5,50,000 ரூபாய். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மகேந்திரா 575 சர்பஞ்ச் லேட்டஸ்ட் மாடல், தெளிவான வண்டி, குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி, மீடியமான ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.